ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்குறது ஷிஃப்ட் டிசைர். இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா மைலேஜ் வரலன்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட்டு. செக் பண்ணி பார்த்தா ஆயில் ரொம்ப கார்பன் ஃபார்ம் ஆகிருக்கு. ஆயில் கழட்டி விட்றேன் பாருங்க. ஆயில் கழட்டுறேன். என்ன கார்பன் என்ன கலரில் வருதுன்னு பார்த்து செக் பண்ணுங்கள். ஃபுல் பிளாக்காக இருக்குது. இப்போ ஆயில் ஃபில்டரும் கழட்டுறேன். ஏர் ஃபில்டரும் ரொம்ப டஸ்ட்டாக இருக்குது. இப்படி இருந்தால் மைலேஜ் கன்செஷனும் வராது. ஏசி ஃபில்டர் கழட்டுறேன். ஏசி ஃபில்டரும் ரொம்ப டஸ்ட்டாக இருக்குது. ஏசி ஃபில்டரில் பார்த்தீங்கன்னா ஃபுல் டஸ்ட்டு. நம்ம ஸ்பார்க் ப்ளக்கும் கழட்டி மாற்றலாம். காயில் ரிமூவ் பண்ணுறேன். ப்ளக்கு கழட்டுறேன். ப்ளக்கும் சேஞ்ச் பண்ணணும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.